தக்காளி குழம்பு வைக்கல. வெங்காயம், மிளகாய், கொத்தமல்லி, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுருக்குது. சீரகம் வச்சு நல்லா வறுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தக்காளி வணங்கி நம்ம வணக்கிடலாம். நல்லா வணக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு 2 போட்டுக்கலாம். கூடவே பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது சூடு ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி குழஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். அது கூடவே போட்டு அரைச்சிக்கலாம். சூடு ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். பாதி அரைச்சோம்னாலும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சிக்கலாம். சூடு ஆறிடுச்சு. குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை, இருந்தாலும் பச்சை மிளகா மூணு. தக்காளி இதெல்லாம் அரைச்சிட்டு மிளகு அரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். மிளகு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி குழம்புக்குள்ள முருங்கைக்காய் போட்டுக்கலாம். தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் வெந்துருச்சு. கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம், 1/2 ஸ்பூன். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுங்க முருங்கைக்காய் போட்டு தக்காளி குழம்பு. தக்காளி குழம்புக்குள்ள முருங்கைக்காய் போட்டாவே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் இட்லி, தோசை எல்லாருக்கும் சாப்பிடலாம்.